அமேசான் கார்டுகள்ல கொஞ்ச நாளாவே நம்ம ஹாஸ்டல் பாய்ஸுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஸ்பீக்கர் தேடினேன். அப்போதான் இந்த ஸ்பீக்கர் கண்ணில் பட்டுச்சு. மக்களே, இதுதான் போட் அவன்டி பார் 490. இதுல 10 வாட் ஸ்டீரியோ சவுண்ட் இருக்கிறதுனால சைஸ் சின்னதா இருந்தாலும் சவுண்ட் மாசா இருக்கும். இதுல ப்ளூடூத் வெர்ஷன் 5.1, ஆக்ஸ், டிஎஃப் கார்டு அண்ட் யூஎஸ்பி சப்போர்ட் இருக்கு. சிங்கிள் சார்ஜ்ல 7 ஹார்ஸ் வர பிளே டைம் இருக்கு. சவுண்ட் நல்லாவே இருந்தாலும் பேஸ் டீசெண்டா தான் இருக்கு. ரூம் ஃபுல்லா சவுண்ட் நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகுது. இந்த ஸ்பீக்கர்ல ஹெவி பேஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணாண்டா. மீடியம் சைஸ் ரூமுக்கும் டெய்லி என்டர்டைன்மெண்ட்டுக்கும் பெஸ்ட் சாய்ஸ். இப்போ அமேசான்ல 72% டிஸ்கவுண்ட் போறதுனால 980 ருபீஸ்க்கு அமேசான்ல அவைலபிளா இருக்கு. இந்த ஸ்பீக்கரோட சவுண்ட் வீடியோவை நான் கடைசியா போடுறேன், பாத்துக்கோங்க. இந்த ப்ராடக்ட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பீக்கர் தேடுற ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி வீடியோஸ்க்கு ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.